வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடைப்பாளர்கள் சந்தோஷ். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த எல்ஜி பார்த்தீங்கன்னா 6.5 கேஜி வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷின் என்ன கம்ப்ளைண்ட் கேட்டிங்கன்னா, வாஷிங் சைடு நல்லா ஓடுது, ஸ்பின் சைடு ஓடலை. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து டஸ்ட்டு அதாவது உள்ளே போய் ட்ரெஸ் ஒன்று சிக்கிருச்சு ஸ்பின் ட்ரம்முக்கு கீழே. அந்த ஸ்பின் ட்ரம்முக்கு கீழே இருக்கிற ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி எடுக்கிறதா வீடியோ. இது ஒரு சின்ன அவேர்னஸ்காண்டி மக்கள் தெரிஞ்சுக்கணும், எப்படி போய் சிக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்படி சிக்கிச்சுன்னா என்னென்ன ஃபால்ட்டு வரும் அப்படிங்கிறது வீடியோவில் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. அப்படி துணி போடுறப்போ வந்து துணி போட்டுட்டு மேலே ஒரு தட்டு ஒன்று இருக்கும், அந்த தட்டை கம்பல்சரி நீங்கள் போடணும். அப்படி போடல அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு என்ன ஆகும்னா, துணி போய் கீழே சிக்கிரும். சிக்கிருச்சுன்னா ஒன்று உள்ள லப்பர் ஓடிபின்னு சொல்லுவாங்க, அது டேமேஜ் ஆயிரும். டேரெக்டாக தண்ணி மோட்டருக்கு போய் மோட்ரு ஃபால்ட் ஆயிரும், மோட்ரு காயில் போயிடும். அதுக்கப்புறம் மோட்ரு மாத்திர மாதிரி இருக்கும், ஓடிபி மாத்திர மாதிரி இருக்கும், ரிப்ளேஸ்மெண்ட்டு. எக்ஸ்ட்ரா லேபர்ஸை போயிட்டே இருக்கும், சர்வீஸு சார்ஜ் அப்படி போயிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் உதாரணமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, துணி போட்ட உடனே மேலே ஒரு மூடி மாதிரி இருக்கும், அந்த மூடியை வச்சு லாக் பண்ணிடணும். அதாவது மினிமம் பாதி தான் துணி போடணும், நீங்கள் ஃபுல்லாக லோட் பண்ணக்கூடாது. பாதி லோட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த துணியை வச்சு அந்த மூடியை வச்சு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரம்மை ஓட்டி விடணும். அப்போ சப்போஸ் ஓடுறப்ப ட்ரம்மில் வந்து துணி ஓடுறப்போ ட்ரம்மில் அடிக்கக்கூடாது, மிஷினில் வந்து ட்ரம் அடிக்கக்கூடாது, உள்ளே இருக்க ட்ரம்மு. அப்படி அடிச்சுது அப்படின்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி துணியை வந்து கரெக்ட் பண்ணி விடணும். துணி கரெக்ட் பண்ணி விட்டுட்டு தான் நீங்கள் மறுபடியும் ஸ்பின் மோட்டரை ஆன் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் வராது, லைஃப் லாங் மிஷின் உழைக்கும். இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணுறோம், இது எப்படி ரெட்டிஃபை பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த கவர் ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைட் கார்னர் இருக்கும், இழுத்திங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். அதுக்கு கீழே உள்ள துணி இருக்குது பாருங்கள். இதை வந்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா துணி இருக்குது பாருங்கள். ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா ஸ்பெஷலி பேக் சைட் டோரை கழட்டணும். டோரை கழட்டி ட்ரம்மை உருவணும் ஃபஸ்ட்டு. இந்த ட்ரம்மை உருவி தான் அந்த இதை ஃபால்ட்டை ரெட்டிஃபை பண்ண முடியும். பேக் சைட் டோரை கழட்டினா நார்மலாக வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் கழட்டிட்டு அந்த 10 நம்பர் டீஸ் பண்ண 8 நம்பர் டீஸ் பண்ண போட்டு தான் அந்த ட்ரம்மை உருவ போகிறேன். உருவிட்டு எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பேக் சைட் டோரை வந்து நான் ஒரு 8 ஸ்க்ரூ வச்சு 8 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டேன். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின் ட்ரம் இருக்குல்ல, இந்த ட்ரம்முக்கு மேலே ஒரு போல்ட் ஒன்று இருக்கும், 10 நம்பர் டீஸ் பண்ண போல்ட்டு. அந்த போல்ட்டை வச்சு லூஸ் பண்ணோம்னா மேலே இருக்கிற ட்ரம்மை உருவி எடுத்துடலாம். எப்படி லூஸ் பண்ணுறேங்கிறது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால் ஓகே லூஸ் பண்ணிவிட்டேன். 10 நம்பர் டீ ஸ்பேனர் போட்டு அதை லூஸ் பண்ணலாம். 10 நம்பர் டீ ஸ்பேனர் போட்டு லூஸ் பண்ணிங்கன்னா லூஸ் ஆயிரும். அந்த போல்ட்டு வந்து தனியாக வந்துருச்சு, அது கடைசியில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கீழ் ட்ரம்மை வந்து மேல் ட்ரம்மை உருவி எடுக்கிறேன், எப்படி இருக்குங்கிறத பாரு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அதாவது பார்த்தீங்கன்னா கீழே போல்ட்டை லூஸ் பண்ணிட்டேன். இந்த ட்ரம்மை எப்படி இழுக்கணும்னா சென்டராக வச்சு இழுத்திங்கன்னா வந்துடும். ஓகே, அவ்வளோதான். இந்த ட்ரம்மு வந்துருச்சு. உள்ளே இருந்த துணி பார்த்தீங்கன்னா இந்த துணி தான் எடுத்துட்டேன். உள்ளே வந்து ஓடிபியும் டேமேஜ் ஆகலை. ஓகே, நோ ப்ராப்ளம். ஓடிபி எதுவும் டேமேஜ் ஆகலை, எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரம்மும் க்ளீனாக தான் இருக்குது. இப்போ மறுபடியும் வந்து அதை வந்து என்ன பண்ணணும்னா கீழே ரெஸ்ட்டு எம்ஆர் சீட் போட்டு லைட்டாக பாலிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ட்ரம்மை ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து அதை துணி எடுத்தாச்சு. ட்ரம்மில் வந்து எந்த டஸ்ட்டும் இல்லை, அதனால் அப்படியே இறக்குறேன். இது இறக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன கையாக இருந்தால் டக்குன்னு இறக்கிடலாம். நம்ம கையை வேறு பெரிய கையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் இறக்கணும். எப்படி இறக்குங்கிறத பாருங்கள். கீழே வந்து அந்த டாப்பை பிடிச்சிட்டு இல்லாட்டி டாப்பை சென்டராக வச்சு உள்ளே ஒரு போல்ட் இருக்கும், சின்ன போல்ட்ஸ் தான் இருக்கும், ஒன்று சின்ன பேரிங் மாதிரி, அதில் வச்சு இறக்குனா இறங்கிடும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இறங்கிருச்சு. இனி பேக் சைடில் போய் அதை அலைன்மெண்ட் பார்த்து நம்ம டைட் பண்ணிவிட்டு ஓட்டி பார்க்கலாம். இப்போ வந்து இதை டைட் பண்ணிவிட்டு உங்கள் ஓட்டி காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ வந்து டீ ஸ்பேனர் போட்டு ட்ரம்மை வந்து டைட் பண்ணியாச்சு. டீ ஸ்பேனர் போட்டு ட்ரம்மை டைட் பண்ணிவிட்டேன். வாஷிங் மிஷினை ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஓடுது அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். வந்து வாஷிங் சைடில் வந்து பிரச்சனை இல்லை, ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னதான், நல்லா ஓடிட்டுருக்கு. ஸ்பின்னு ஓடுது, சவுண்டு தெரியாது. உள்ள ட்ரம்மை திறந்து கட்டுறேன். இந்த கம்ப்ளைண்ட் எதுக்காண்டி வரும்னு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிட்டேன், நான் இன்னொரு டைம் சொல்கிறேன். ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தெரியாமல் போட்டுறாங்க. அப்படி போட வேண்டாம். அந்த வீடியோவில் சொல்கிறேன், அந்த வீடியோ பார்க்குறவங்க கவனமாக கேட்டுக்குங்க. வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறது சில டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸில் வந்து ஒன்று வந்து மெயின் டிப்ஸ் என்னென்னா, துணியை போட்டுட்டு மேலே அடுக்கிட்டு
அந்த கப்பு வச்சு மூடிடுங்க. அப்படி மூடலை அப்படின்னா உங்களுக்கு துணி தெரிச்சு போய் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி விழுந்து தான் வந்து துணி இதாக இருக்குது, வேறு ஒன்றும் ஆகலை. இப்போ வந்து துணி எடுத்தாச்சு, இப்போ மிஷின் நல்லபடியாக ஓடுது. மேக்ஸிமம் சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கையிலேயே ட்ரை பண்ணி காய போட்டுருங்க. ரொம்ப பெரிய ட்ரெஸ் பெட்ஷீட் இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன ட்ரெஸ் எல்லாம் வந்து வெளியே காய போட்டுருங்க, எடுத்து மிஷினுக்குள்ளே போடாமல். சப்போஸ் அப்படி போட்டாலுமே இந்த கப்பு போலில் போட்டுருங்க. கப்பு போடலைன்னா இந்த மாதிரி தான் ஆகும். இப்படி பேக் சைடு போய் மாட்டிச்சு அப்படின்னா ட்ரம்மில் லாக் ஆகும். ட்ரம்மிலிருந்து பேரிங் கீழே இருக்கிற ஓடிபி பேரிங் ஜாம் ஆகி அப்படியே ஓடிபி கிழிஞ்சிரும் லப்பர். அந்த லப்பர் கிழிஞ்சிச்சுன்னா டேரெக்டாக மோட்டருக்கு தண்ணி போகும். மோட்டருக்கு போச்சுன்னா பாடி ஷார்ட் ஆகும். பாடி ஷார்ட் ஆச்சுன்னா டோட்டலாக 2 மோட்டரையும் காலி பண்ணிடும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணிக்கிங்க வாஷிங் மிஷினை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி.